ஹாய் கைஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகிறபடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல்ஸ் வச்சுக்கோங்க. லைக்காக கமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் போன வீடியோவில் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் எப்படி இது வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்துட்ருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் இது. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லோ மோஷனில் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஸோ ஈஸியாக நீங்கள் கிராஃப்ட் பண்ணிடலாம். ஓகேவா? இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும். அண்ட் நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். என்னென்னா ஒவ்வொரு வீடியோவில் கொஸ்டின் கேட்பேன். அந்த கொஸ்டினுக்கு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் போய்ட்டு சொல்லணும். கமெண்ட்ஸ் இல்லைன்னா பரவாயில்ல, இன்னொரு கமெண்ட்டில் போய் சொல்லணும். அக்கா நீங்கள் அந்த வீடியோவில் போட்ட கிராஃப்டில் கேட்ட கொஸ்டினுக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். இன்றைக்கான கொஸ்டின் என்னென்னா நீங்கள் உங்களுக்கு எந்த யூடியூபர் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என்னோடய பேர் வரும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பட் என்னையை தவிர மற்றவங்களும் என்னையும் சேர்த்துக்கோங்க. அண்ட் மற்றவங்களையும் சொல்லுங்கள். ஸோ எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு மோஸ்ட்லி ரொம்ப பிடிச்ச சேனல் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? ஓகே கைஸ், பாய். அடுத்த வீடியோ இந்த மாதிரி சந்திக்கலாம். டாடா.